ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரையில் இருக்க ரேடியன்ஸ் சினிமா பற்றின ஒரு வியூ தான் பார்க்க போகிறோம். காட்ஸில்லா வெர்சஸ் காங் அந்த படத்தை தான் நாங்கள் இந்த தேட்டரில் பார்க்குறதுக்காக போனோம். பட் மதுரையிலேருந்து ரொம்ப லாங், கிட்டத்தட்ட அடுத்த ஊரே போகிற மாதிரி இருக்குது. பொன்னலகர் மண்டபம் இருக்குது இல்லையா, கூடல் நகரில், அதுக்கு அடுத்த சந்திலேயே ரேடியன்ஸ் சினிமா இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு பழைய தேட்டர் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஜீவா ஜோதி விஜய் அப்படின்ற தேட்டரை தான் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. பெரிய பார்க்கிங் ஏரியா, உள்ளே இருக்கிற ஒன்றொன்றையும் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக எப்பிக் ஸ்க்ரீன் உள்ள ஒரே தேட்டர் மதுரையில் ரேடியன்ஸ் மட்டும்தான். மதுரையில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் கோயம்புத்தூரில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கடுத்து மதுரையில் இருக்குது. அது போக இந்த தேட்டரில் மொத்தமாக 5 ஸ்க்ரீன் இருக்குது. எப்பிக் அண்ட் கிராண்ட் செம்ம ஒர்த்தான ஸ்க்ரீன், நல்ல பெரிய ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் பார்த்தது கிராண்ட் ஸ்க்ரீனில். இது மாதிரி ஸ்டயர் கேஸ் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. லிஃப்ட்டில் போனாலுமே ஒரு ஸ்டயர் ஏறுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இது எல்லாமே ஃபுட் ஏரியா. இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்காக சும்மா ஒரு ஹாட் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பிள்ளையார் இருப்பார். ஃபுட் ஏரியாவில் ஸ்க்ரீன்ஸில் ஃபுல்லாமே ரேட் டிஸ்பிளே ஆகிடும். ஆஸ் யூஷுவல் எல்லா தேட்டர்ஸ்லேயும் இருக்க மாதிரி தான் ப்ரைஸஸ் எல்லாமே. பாப்கார்ன் 130 வந்தது, வாட்டர் பாட்டில் 30 ருபீஸ், ப்ளஸ் எல்லாமே 120, 130, 150, 180 இது மாதிரியான ரேட்ஸில் தான் இருந்தது. பீட்ஸா இது எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணலை. பட் இந்த பக்கம் இருக்கிற ஐட்டம்ஸ் ட்ரை பண்ணோம். இந்த இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் டிஸ்பிளே இது மாதிரி போயிட்டு இருக்குது. இது என்ட்ரி வெளியே போகிற இடம். ஆல் ஓவர் இந்த மாதிரி தான் லாபி, நல்லா பெருசாக இருக்குது. பார்க்கிங் பெரிய பார்க்கிங்காக இருக்குது. எவ்வளோ பெரிய பார்க்கிங், எவ்வளோ கார் நின்னாலும் பிடிக்கும், அந்த அளவுக்கு பெரிய பார்க்கிங். ப்ளஸ் ஸ்க்ரீன் நல்ல பெரிய ஸ்க்ரீன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. நாங்கள் பார்த்தது 3D ஃபிலிம், அதனால் ஸ்க்ரீன் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் இருக்கலாம். எஃபெக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது.